திராவிட சித்தாந்தத்தை ஆரியத்திலிருந்து வென்றெடுத்து கைபர் கணவாய் வழியே பிழைப்பு தேடி வந்த, பஞ்சம் பிழைக்க வந்த இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு இனம் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்பப்படுகிறேன் மக்களே, இங்கே ஓடுகிற குருதியின் ரத்தம் திராவிட மண்ணின் ரத்தம், திராவிட கோட்பாடின் மண்ணின் ரத்தம். இந்த திராவிடத்தை வீழ்த்தவோ, இந்த திராவிடத்தை வீழ்த்தி இங்கே கோலூச்சி விடலாம் என்று அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர்களே, நீங்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். உங்கள் மூளை செலவை செய்யப்பட்டு இன்று நிற்கக்கூடிய இடம் பாசிச சித்தாந்தத்தின் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த சித்தாந்தம் முசோலினை போலவும், ஹிட்லரை போலவும், ஜெர்மனியின் நாசிக் படையை போலவும் இந்த மண்ணை வீழ்த்தி விடலாம் என்று ஒருபோதும் பகல்கம் காண வேண்டாம். ஏனென்றால் இந்த மண்ணின் பலம் பெரியாரின் மண், இந்த மண்ணின் பலம் பல்வேறு சாதனைகளுக்கு உட்பட்ட மண், இந்த மண் பேரறிஞர் அண்ணாவின் மண், இந்த மண் புரட்சியாளர் அம்பேத்கரின் மண். சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மண்ணுக்காகவும், இந்த மக்களுக்காகவும், உரிமைகளுக்காகவும் எண்ணற்ற தியாகிகளுடைய ரத்தம் இந்த மண்ணிலே சிந்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைத்தவுடன் அழைத்து விடுவதற்கு இது ஒன்றும் மண் கோட்டை அல்ல, இது எங்கால் உரிமைக்கப்பட்ட தமிழ்நாட்டின் கோட்டை. இதை உடைக்க உங்களால் முடியாது. ஏனென்றால் எண்ணற்ற கைகள் பிணைக்கப்பட்டது எங்கள் மக்கள் நீதி மையம். இதோ எங்களுடைய சின்னத்திலே பாருங்கள், எண்ணற்ற கைகள் பிணைக்கப்பட்ட இது. இந்த பிணைப்பின் கைகளை ஒருவரும் உங்கள் கத்திகளால் மறுக்க முடியாது. ஏனென்றால் இது எக்குகளால் உருவாக்கப்பட்ட பிணைப்பு. இந்த பிணைப்பை நீங்கள் ஒருபோதும் சீண்டி பார்க்க வேண்டாம். சீண்டினால் நீங்கள் தான் வீழ்ந்து போவீர்கள். உங்கள் நயவந்த சூழ்ச்சியினால் மட்டுமே நீங்கள் வெல்ல முடியும். ஏனென்றால் நீங்கள் கைப்பற்றிய மாநிலத்தினுடைய லட்சணங்கள் எங்களுக்கு தெரியும். நீங்கள் நேர்மையாக அரசியல் களத்திலே நின்று ஜனநாயக உழைப்பை மக்களிடம் உங்களுடைய நேர்மையை செல்வதற்கானால் ஓட்டு வங்கியிலே உங்களுக்கு நேர்மை கிடைத்திருந்தால் நீங்கள் பூஜ்ஜியம் தான். நோட்டாவுக்கு விழுகிற ஓட்டு கூட உங்களுக்கு விழுகாது. ஏனென்றால் நீங்க பாசிச சித்தாந்தத்தை கொண்டவர்கள், நாங்கள் சமத்துவ சித்தாந்தத்தை கொண்டவர்கள்.